வெல்கம் யூவர்ஸ், திஸ் இஸ் அரப்பாம்பு. வர்மா மூவி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வர்மா மூவியோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் பாலா. அவர் எப்போதுமே வந்துட்டு ஹீரோவை வச்சு செய்கிற மாதிரி தான் வந்து படத்தை எடுப்பார் அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படத்துக்குரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பிதாமகன், சேது, நான் கடவுள், இந்த மாதிரி படத்தில் பரதேசி, இந்த மாதிரிலாம் ஹீரோவை வச்சு செய்கிற படத்தை எடுத்தவர் இப்போ ஹீரோ நிறைய பேர்த்து செய்கிற மாதிரி படத்தை எடுத்திருக்காரு. இடையில வந்து நிறைய ரூமர்ஸ் வந்துச்சு. அதாவது டைரக்டர் பாலா வர்மா படத்துலேருந்து லெஃப்ட் ஆகிட்டதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் துருவ் விக்ரம்காக விக்ரம் சார் வந்துட்டு இந்த படத்தில் இன்வால்வ் ஆகி எல்லா வேலைகளையும் முடித்து திருப்பி பாலா வந்துட்டு இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓடிடியில் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கதை வந்து ஆதித்ய வர்மா படம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா, இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஒரு வித்தியாசம் கூட கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த படத்துலையும் அவர் டாக்டர், இந்த படத்துலையும் டாக்டர். இந்த வர்மாவோட கதை என்ன அப்படின்னா, அவர் வந்து கெத்தான ஒரு மெடிக்கல் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். அங்கே வர ஒரு ஃபஸ்ட் இயர் பொண்ணை வந்து லவ் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வந்துட்டு இவங்களுக்குள்ள லவ் ரொமான்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க வீட்டில் வந்து அந்த பொண்ணு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டில் போய் பேசும்போது அவங்க அப்பா இவரோட ஆக்டிவிட்டீஸ், இவர் வந்து அப்போவே ட்ரக்ஸு, தம்மு, சிகரெட்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதால அவங்க வந்துட்டு அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் ஆச்சாரமான ஃபேமிலின்னு சொல்லி இவருக்கு கல்யாணம் பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வேறு ஒரு மேரேஜ் பண்ணி வச்சிட்றாங்க. கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கு. இவர் ட்ரக்ஸு அப்படியே ஆப்ரேஷன் அது இதுன்னு போய்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கேஸில் மாட்டுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துடுறாரு. ஃபைனலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, நேபாளில் போயிட்டு அவங்க வந்து அந்த ஹீரோயினை திருப்பி சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த ஹீரோயின் அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரையிலும் நான் வந்து சந்தோஷமாக இல்லை, என் வயிற்றில் வளர்கிற குழந்தை வந்து உன்னோட குழந்தை தான் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க ஹீரோயின். அதுக்கப்புறம் வந்து என் கூட இப்போவே வான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ற மாதிரி ஒரு கதை. இதே தான் ஆதித்ய வர்மா. ஸோ நீங்கள் ஆதித்ய வர்மா மூவி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த மூவி பார்க்க தேவையில்லை. ஆல்ரெடி இருக்க படத்தை திருப்பி டைரக்டர் பாலா எதுக்கு டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும். தென் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டி அப்டேட்ஸ் அண்டு வைரல் வீடியோஸ் அண்டு மூவி ரிவ்யூஸ், இது மாதிரி பலவிதமான தகவல்களை வந்து நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.